வெல்கம் பேக் வியூவர்ஸ். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து டாப் லோட் வாஷிங் மிஷின், அதாவது வந்து ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். பைப் கலெக்ஷன் இல்லாத வீட்டில் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது, ஆட்டோமேட்டிக்காக எப்படி தண்ணி எடுக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காட்ட போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதுக்கு தேவைப்படுற மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் பம்ப் தான். இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து யூஸ் பண்ணுறது ஏர் கூலருக்கு உங்களுக்கு யூஸ் பண்ணுவாங்க, வாட்டர் பம்பிங் பண்ணி கொடுக்குறக்காண்டி. இதுதான் உங்களுக்கு மெயின் மெட்டீரியல். மிச்ச மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவுட் சைடில் கடையில் கிடைக்கும். 2 பின் மெயில் ஃபீமேல் அடாப்டர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒயர், உங்களுக்கு எத்தனை மீட்டர் ஒயர் தேவைப்படுதோ அத்தனை மீட்டர் நீங்கள் ஒயர் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வந்து இந்த இதுலேயே உங்களுக்கு வந்து பைப் கனெக்ஷன் பண்ணுற மாதிரி உங்களுக்கு செட் அடாப்டரும் சேர்த்து கொடுத்துருவாங்க. இது கரண்ட் அடிக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பான முறையில் வந்து கரண்ட் அடிக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வந்து இது 100% வாட்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மோல்டட் தான் வரும் உங்களுக்கு. சப்போஸ் வயர் சுட்டு போயிட்டாலும் கூட இதுல வந்து நம்ம வயர் வந்து ஜாயின் போடுறது ரொம்பவே கஷ்டம். அதனால வந்து சுட்டு போயிடுச்சுனால கூட நம்ம ரீப்ளேஸ் தான் பண்ற மாதிரி இருக்கும். கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன் ஆகும், மேல வந்து வாட்டர் வந்து அவுட் ஆகும். இது கூட பாத்தீங்கன்னா வந்து இந்த அடாப்டர் வந்து நீங்க ஃபிக்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். இந்த அடாப்டர் பாத்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து நீங்க ஃபிக்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதாவது வந்து அவுட்புட்ல நல்லா டைட்டா உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆயிரும். எதுவும் டெஃப்லான் போட வேண்டிய தேவையில்லை. இப்போ உங்களோட வாஷிங் மிஷின்ல பாத்தீங்கன்னா வந்து ஃப்ரண்ட் பேக் வந்து ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிருங்க. இது ரொம்ப ஓல்டு மாடல்ன்றதால பாத்தீங்கன்னா வந்து பேக் சைட்ல 2 ஸ்க்ரூ மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ இன்லைட்ல வந்து கலெக்ஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால வந்து அதை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணி இதை வந்து நான் கவுத்துற மாதிரி தான் டைப் வரும். ஏன்னா ரொம்ப ஓல்டு மாடல் இது. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வந்து பேனல் செட்டப் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பேக் சைடில் ஓப்பன் பண்ணீங்கன்னா சில மாடலில் வந்து இன்லைட்டில் வயரிங் கலெக்ஷன் அப்படியே தெரியும் உங்களுக்கு. இவ்வளோ தூரம் நீங்கள் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி ஒன்றும் அவசியம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டாப் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இன்லைட் கிட்ட இருக்க அந்த வயரிங் கலெக்ஷன், அதாவது வந்து ஃபேஸ் நியூட்ரல் ரெண்டுமே இந்த 2 பின் அடாப்டர் வச்சு தான் நம்ம வந்து இப்போ கலெக்ஷன் கொடுக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று மேல், இன்னொன்று வந்து ஃபீமேல். பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம கலெக்ஷன் கொடுக்க போகிறது பார்த்தீங்கன்னா இன்லைட் கூட வந்து ஃபீமேல் தான் கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம ஓப்பன் பண்ணிட்டு ரெண்டுலேயுமே சரி ஃபேஸ் நியூட்ரல் கலெக்ஷன் கொடுத்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ 2 பின் ஃபீமேல் அடாப்டர் கனெக்ஷன் கொடுத்தது போக பார்த்தீங்கன்னா வந்து பேக் சைடில் வந்து உங்களுக்கு வந்து 2 வயர் செப்பரேட்டாக இருக்கும். இந்த இதில் வந்து ஸ்லீவை கட் பண்ணிட்டு டேரெக்டாக இன்லைட்டில் வந்து ஃபேஸ் நியூட்ரல் வந்து நீங்கள் எந்த பக்கம் வேணால் கனெக்ட் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து டேப் போட்டு நல்லா கரண்ட் ஷாக் அடிக்காத அளவுக்கு வந்து நீங்கள் இது பண்ணிக்கிங்க. பட் அந்த அளவுக்கு உங்களுக்கு கரண்ட் வராது. இது நம்ம கலெக்ஷன்ஸ் கொடுக்குற செட்டப் பார்த்தீங்கன்னா வந்து கரண்ட் இன்லைட்டுக்கு வரப்போ மட்டும் உங்களுக்கு டேரெக்டாக வந்து வாட்டர் பம்ப் ஆனாக எடுக்கிற மாதிரி உங்களுக்கு நம்ம அந்த மாதிரி செட்டப் பண்ணுறோம். ஏன்னா எனி டைம் ஆனில் இருந்துச்சுன்னா மோட்டர் வந்து வேகமாக போயிடும். அதனால் அந்த மாதிரி தான் நம்ம ஆப்ஷன் கொடுக்குறோம். தண்ணி தேவைப்படுற டைத்தில் மட்டும் அது ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கலெக்ஷன் கொடுத்து பேக் சைட்லேருந்து எடுத்துக்கிட்டாச்சு, ஃபுல் அண்ட் ஃபுல் வெளியே எடுத்துக்கிட்டாச்சு. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஹோல் வேணும்னா ஓட்டை போட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வாட்டர் பம்பில் இருக்க அந்த 2 வயரில் வந்து மேல் அடாப்டரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கனெக்ஷன் பண்ணுற மாதிரி வரும். இது நம்ம எதுக்காண்டி கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மேல் ஃபீமேல் அடாப்டர் தேவைப்படுற டைப்பில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிற மாதிரியும் தேவையில்லாத டைமில் வந்து நம்ம கழட்டிக்கிற மாதிரியும் தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா திடீர்னு வந்து நம்மளுக்கு குழாயில் தண்ணி வர மாதிரி இருந்துச்சுன்னா வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிற மாதிரியும் தேவையில்லாத டைமில் வந்து ரிமூவ் பண்ணிக்கிற மாதிரி தான் நம்ம ஆப்ஷன் செட்டப் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இன்லைட் பைப்பை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் செட்டப்பும் நம்மளுக்கு ஃபினிஷ் ஆயிருச்சு. இப்போ இந்த மாதிரி வந்து கிளிப்பிங்கை வந்து ப்ரெஸ் பண்ணி நம்ம போடுற மாதிரி டேரெக்டாக டேப்ல எப்பயுமே யூஸ் பண்ணுங்க. நீங்கள் உங்களுக்கு லீக்கேஜ் எதனாச்சும் இருந்துச்சுன்னா வந்து டெஃப்லான் நீங்கள் போட்டு நீங்கள் கவர் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம பக்கெட் எடுத்து வச்சுட்டு அந்த இடத்துல வந்து ஆன் பண்ணிக்கலாம் இன்லைட் வால்வை. இப்போ நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும், இந்த பம்ப்லேருந்து தண்ணி ஸ்பீடாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும் எந்த அளவுக்கு தண்ணி ஸ்பீடாக வருது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்ம வந்து அடாப்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து இப்போ வந்து ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் ரன்னிங்லேயே தான் இருக்குது. தண்ணி ஸ்பீடு வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்துக்கலாம். இந்த பம்பு தேவைப்படுறவங்க பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் இருக்குது, டேரெக்டாக நம்மள்ட்ட கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவில் வேறு எதனாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோ தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.